இந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா அசஸோடையது. இது என்ன ப்ராப்ளம்னா போர்டு ஆன் ஆகுது, ஆனால் டிஸ்பிளே மட்டும் நம்மளுக்கு வர மாட்டேங்குது. இது ரேமையும் கைட்டி க்ளீன் பண்ணியும் போட்டாச்சு, அப்பையும் வரல. இது என்ன ப்ராப்ளன்றதை பார்ப்போம். நான் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபேன் மட்டும் சுற்றுது, ஆனால் போர்டு வந்து ஆன் ஆகுது, ஆனால் டிஸ்பிளே வரல நம்மளுக்கு. இப்போ நம்ம எல்லா வோல்டேஜும் செக் பண்ணியாச்சு. பண்ணோன்னா இதோட பயோஸை ஃப்ளாஷ் பண்ணி பார்ப்போம். இதுதான் இந்த மதர் போர்டோட பயோஸ். இதை எடுத்து நம்ம வந்து ஒரு ஃப்ளாஷ் பண்ணி ரீப்ரோக்ராம் பண்ணி பார்ப்போம் டிஸ்பிளே வருதான்னு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பயோஸ் எடுத்தாச்சு. இதுதான் இந்த பயோஸ் சிப். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பயோஸ் ப்ரோக்ராமர். இதில் வந்து அந்த சிப்பை இன்செர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டரில் இதை கனெக்ட் பண்ணுறேன். யூஎஸ்பியில் ப்ரோக்ராம் பண்ண இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கான சாஃப்ட்வேரை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் அந்த ப்ரோக்ராமிங்க்கான சாஃப்ட்வேர். இப்போ வந்து இந்த சிப்பு டிடெக்ட் ஆகுதான்னு பார்ப்போம். இந்த இடத்துல அதோடைய நான் சொன்ன அந்த பிராண்ட் வரும், டிடெக்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்திருக்கும் MXICன்னு பிராண்ட் வந்திருக்கும். இதனுடைய சிப்போடைய நம்பர். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக டிடெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை ரீட் பண்ணிப்போம். இப்போ ரீட் ஆகுது, சிப்புக்குள்ளார இருக்கிற இது ரீட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஆஸ்கி கோட்ஸுன்னுவாங்க. இதுதான் ப்ரோக்ராமிங்க்கான அந்த சிப்புக்குள்ளார கோட்ஸ். இதுபடி தான் நம்மளுடைய எப்படி ஃபேன் கண்ட்ரோல்லேருந்து நம்மளுக்கு பயோஸ் மெனு வரும் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கான ப்ரோக்ராம் இதுதான் கரப்ட் ஆகிருக்கு. இதை நம்ம எதுக்கும் பேக்கப்புக்காக சேவ் பண்ணி வச்சுப்போம். நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் இதை வந்து சேவ் பண்ணிடுறேன். பயோஸ்னு ஒரு ஃபோல்டர் போட்டு அதை சேவ் பண்ணி வச்சிடுறேன். அதை வந்து நம்ம வந்து என்ன ஃபைல் ஃபார்மேட்னா பின்னில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பின்னுன்ற ஃபைல் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லது. ஏன்னா ஈஸியாக எல்லா ப்ரோக்ராமர்லேயும் பின் ஃபைல் தான் சப்போர்ட் ஆகும். ஸோ நான் பின் ஃபைலாகவே சேவ் பண்ணிடுறேன். ஓகே, சேவ் ஆகிடுச்சு நம்மளுக்கு தேவையான ஃபோல்டரில். இப்போ வந்து நம்ம இந்த ஃபைலை எப்படி இன்டர்நெட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மதர் போர்டையோடைய மாடல் நம்பர் நம்ம பார்த்துக்கணும். P5G41 இது வெர்ஷன். P5G41TMX3 இந்த மாடல் நம்பரை நம்ம டைப் பண்ணுவோம் இன்டர்நெட்டில். இப்போ நம்ம கூகுளில் வந்து நம்ம பார்த்த அந்த மாடல் நம்பரை டைப் பண்ணுவோம். P5G41TM இதுலேயே வந்துடுச்சு பாருங்கள். இதனுடைய நம்மளுக்கு பயோஸ் தேவைப்படுது. ஸோ பயோஸ் டவுன்லோட். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே அசஸோடைய வெப்சைட்லேயே இருக்குது. நம்ம கிளிக் பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட்டே ஓப்பன் ஆகிடுச்சு. அசஸோடைய ஒரிஜினல் வெப்சைட்லேயே நம்மளுக்கு அந்த பயோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஃபேர்ம்வேர் இது வந்து பயோஸ்க்குள்ளார அந்த இது வந்து ஃபேர்ம்வேர் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ அந்த ஃபேர்ம்வேரை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து எப்போ
இந்த லான்ச் ஆகிடுச்சின்னு டேட்டோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள் 2012 இந்த பயோஸோடைய வெர்ஷன் போட்டு இங்கே டவுன்லோட்னு கொடுத்துருக்காங்க. அது டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி சேவ்னு இருக்குது, சேவ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு அந்த பயோஸ் ஃபர்ம்வேர் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை காப்பி பண்ணிக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு ஃபோல்டரில் போட்டுப்போம். இதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிப்போம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃபர்ம்வேர் கிடச்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த சாஃப்ட்வேர் மூலிமா எப்படி அந்த சிப்பை ஃப்ளாஷ் பண்ணி ரீப்ரோக்ராம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சாஃப்ட்வேரில் நம்ம வந்து இதை எரேஸ் பண்ணிவிடுவோம். ஓல்டை எரேஸ் கொடுத்தாச்சு. எரேஸும் ஆகிடுச்சு பாருங்கள். எரேஸ் ஆகிட்ட பிறகு இங்கே கொடுத்துருங்க. இப்போ ரீட் பண்ணி பாருங்கள். இப்போ சிப்பை ரீட் பண்ணுறேன். சிப்புக்குள்ளே இருக்கிற இது வந்து ப்ரோக்ராம் வந்து ரீட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்எஃப்னு இருக்கும். ஸோ நோ ப்ரோக்ராம், எல்லாமே ஃப்ளாஷ் ஆகிடுச்சு, ஒரு ப்ரோக்ராம் கூட இல்லை. இப்போ நம்ம அதை ரீப்ரோக்ராம் பண்ணுவோம். இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சதை ஓப்பன் கொடுத்துட்டு நான் இந்த ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இந்த இருக்குது பாருங்கள் அந்த ஃபர்ம்வேர், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். நான் கிளிக் பண்ணோடனே அது வந்துடுச்சு. இதெல்லாம் ASCII கோட்ஸு. இதை வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ப்ரோக்ராம்னு இப்போ ப்ரோக்ராம் கொடுக்க போகிறேன். இப்போ சிப்பு ப்ரோக்ராம் ஆகிட்டுருக்கு, நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த எல்லோ கலர் லைட்டுன்னா ப்ரோக்ராம் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 85, 89, 100% வந்துச்சு. இது நம்ம ஒழுங்காக ப்ரோக்ராமே இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து வெரிஃபைன்னு இருக்கும். வெரிஃபை கொடுத்துப்போம். வெரிஃபை ஆகுது கரெக்டாக ப்ரோக்ராமே இருக்கான்னு. ஓகே, எல்லாமே சேமாக இருக்குது. இப்போ அந்த சிப்பை எடுத்து நம்ம மதர் போர்டில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ டிஸ்பிளே வருதா அப்படின்றத பார்ப்போம். நம்ம அந்த சிப்பை இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பவர் சப்ளையும் கொடுத்தாச்சு. இப்போ போர்டை ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் போர்டை ஆன் பண்ணுறேன். இப்போ போர்டையும் ஆன் பண்ணியாச்சு. டிஸ்பிளே வருதான்றதையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்துடுச்சு நம்மளுக்கு. ஓகே, நம்மளுக்கு டிஸ்பிளே வந்துடுச்சு. நான் ரீஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்துடுறத பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக நம்மளுக்கு போர்டு ரன் ஆகுது. டிஸ்பிளேவும் வந்துடுச்சு. இப்போ நம்ம பழையபடி ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணுற வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ. இப்படி தான் பயோஸ் ப்ரோக்ராம் பண்ணணும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.